ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஹெச்டி ஆடியோ ரஸ் ஒரிஜினல் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது சன்ப்ளஸ் ப்ராசஸர். போன வீடியோவிலே போட்டிருப்பேன், சன்ப்ளஸ் ப்ராசஸர் இருந்துச்சுன்னா அது ஒரிஜினலு, அது இல்லைன்னா டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லி 2 வேரியண்ட் இருக்குன்னு. அப்படி இன்றைக்கி நான் வந்து இந்த டீகோடர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது சேம் ஒரே பாக்ஸ் தான் எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த டிவைஸ் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ இந்த ஆடியோ ரஷ் அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. இது என்னென்னு செக் பண்ணலாம். நான் உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இதை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேன். இதில் வழக்கம் போல் பார்த்துக்குங்க, அதே தான் இருக்குது. அடாப்டரும் ஆப்டிக்கல் கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மகிட்ட ஆல்ரெடி நான் இருக்கிறனால நான் அதிலேயே கனெக்ட் பண்ணி காமிச்சிட்றேன். இப்போ இதை நம்ம வந்து டிஸ்மேண்டில் பண்ணி பார்த்துருவோம் ஒரிஜினல் தானா அப்படின்னு. இதை கழட்டுறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆப்ஷன் சொல்லிக்கிறேன். இது வந்து ஒரிஜினல் சன்ப்ளஸ் ஐசி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக ஒருத்தர் ஆல்ரெடி யூடியூப்லேயே ஒருத்தர் வீடியோவும் போட்டிருக்காரு. அது எப்படின்னா, இதில் பவர் இன்புட் கொடுக்கும்போது எல்லா லைட்டும் ஃபஸ்ட்டு எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த செலக்டர் கொடுத்துருக்கோமோ அது ஒர்க் ஆகும். ஆனால் டூப்ளிகேட்டில் அப்படி இருக்காது. பவர் சோர்ஸ் போன உடனே எந்த இன்புட் கொடுத்துருக்குமோ அதை அப்படியே எடுத்துக்கும். ஃபஸ்ட் நான் இதை காட்டிக்கிறேன், இங்கே பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து பவர் சோர்ஸை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நான் போட்டோன்னா ஆப்டிக்கலில் எரிஞ்சிருது எடுத்த உடனே. பட் அதே பவர் சோர்ஸை இப்போ நம்ம இது ஒரிஜினல் சன்ப்ளஸ்ஸாக இதில் போடுறோம். இது போட்டால் ஃபஸ்ட்டு எல்லாமே எரியும், அதுக்கப்புறம் தான் செலக்டே ஆகும். ஸோ இப்படி தான் நானும் செலக்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் என் மனசு கேட்கல. அந்த கடைக்கார்ட்ட சொல்லி கழட்டி பார்க்குறேன்னு சொல்லி அவர் கஷ்டப்பட்டு எனக்காக இதை கழட்டி காமிச்சார். பட் எல்லா கடையிலும் இப்படி பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்ட்டாங்க. இந்த ஒரு கடையில் மட்டும்தான் எனக்கு பண்ணி காமிச்சாங்க. அதே மாதிரி இது ஆன்லைனில் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நமக்கு கண்டிப்பாக தெரியாது. இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா, இந்த ரெட் கலர் போர்ட்டாக வருது பார்த்தீங்களா, இதுவும் இருந்தாலும் ஒரிஜினல்னு சொல்கிறாங்க பாதி பேர். நான் இன்னும் அந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணல. பட் ஆனால் இந்த வீடியோ எனக்கு யூடியூப்பில் போட்டவர் வந்து இந்த ஆப்ஷன் தான் சொன்னார். நான் இதை அங்கேயே கழட்டி பார்த்துட்டேன், அதனால் நீங்கள் பாருங்கள். இதில் போட்டிருக்காங்க பாருங்கதா, டிடிஎஸ் அப்படின்னு சன்ப்ளஸ் ஐசி சன்ப்ளஸ்ன்னு போட்டிருக்கிறாங்க. இது ஒரிஜினலுங்கிறாங்க. 5.1 ஆடியோன்னு எழுதியிருக்காங்க. இப்போ இது வந்து இதோட ஆடியோ ரிசல்ட் எப்படி இருக்கும்? ஒருவேளை நம்ம ஆக்ஸ் 3.5 கொடுத்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளேயே ப்ராசஸிங் ஆகி 5.1 வெளியே வருதா, இல்லை இதே மாதிரி தான் இதுவும் இருக்குதா, அதே மாதிரி ஆப்டிக்கல் கொடுத்து எந்த பிசிஎம் ஆடியோவையும் அது 5.1 மாற்றுதா, இல்லை கண்டென்ட் இருந்தால் மட்டும் மாற்றுதா, டால்பையாகவும் டிடிஎஸ்ஸாகவும் மாற்றுதா, நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரே செகண்ட் மாட்டிடுவோம். அதே மாதிரி கமெண்ட்ஸில் இது வந்து ஒருத்தர் மெயினாக கேட்டிருந்தார், ரஞ்சித்துங்கிறவர். இது எனக்கு வந்து இதுவும் அந்த FT003யும் நீங்கள் சேர்ந்து எனக்கு அதோட செக் பண்ணி காட்டுங்கன்னு. நான் அந்த வீடியோ நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ அதான் போடுவேன். ஃபஸ்ட்டு இது சன்ப்ளஸை நம்ம வந்து போட்டுக்குவோம், இந்த சன்ப்ளஸ் ஐசி வந்து எல்லோரும் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுறேன். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இதை இன்னொரு டவுட்ஸ் நிறைய பேர்த்துக்கு என்னென்னா, இது அமேசானில் வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை கடையில் வாங்குறதானே? ஆல்மோஸ்ட் நீங்கள் கடையில் வாங்குறதுக்கே ட்ரை பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் அமேசானில் வாங்க. ஏன்னா இதுக்கு ரேட் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் கடையில் வாங்குறதோட ரேட்டை விட அமேசான்லேயும் அதுலேயும் ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்சளவு பக்கத்தில் நியர்பையாக எதுவும் ஹோல்சேல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது, இதுவும் நம்ம இன்னும் சேல்ஸ் எதுவும் பண்ணலை, கேட்டிருக்கேன். சப்போஸ் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சன்ப்ளஸ் ஐசி இருக்கிற இந்த மாடலே நிறையா வந்து நான் ஒரிஜினலே செல் பண்ணுவேன். அதுக்கு பாசிபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிடுவோம். வழக்கம் போல் நான் வந்து ஜியோ செட்டாப் பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் பேர் டவுட்டாக கேட்குறாங்க. இதில் வந்து இப்போ வந்துருக்க மாடலில் HDMI அவுட்டு தான் வரும். ஆனால் இது வந்து பழைய மாடல், ஒரு ரொம்ப பழைய மாடலுங்கிறனால ஆடியோவுக்கு வந்து ஆப்டிக்கல் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு இருக்கிறதுல ஃபுல்லாக HDMI மட்டும்தான் வரும்.
பட் அதுலேயுமே SPDIF அந்த ஃபங்க்ஷன் இருக்குன்னு தான் பார்த்துருக்கேன். நான் அதுவும் ஒரு வீடியோ எதுக்கும் போடுறேன், அதை பார்த்துட்டோம். இதில் ஆப்டிக்கல் வரனால நமக்கு யூடியூப்பில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த 5.1 கண்டென்ட்டை எடுத்துக்குது. ஸோ நான் அதனால தான் இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வழக்கம் போல் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் சேனல் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வால்யூம் வைக்க முடியல. இப்போ கரெக்டாக லெஃப்ட் சேனல் எடுக்குது. இது சென்டர் கரெக்டாக எடுக்குது. இது ரைட் சேனல் கரெக்டாக எடுக்குது. இப்போ இது ரைட் சரவுண்ட் சேனல். கரெக்டாக லெஃப்ட் சரவுண்ட் சேனல் எடுத்துக்கிச்சு. இப்போ சப் இது தனியாக எடுக்குது. அதே மாதிரி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே கோடெக் வந்து பார்த்துருப்பீங்க. கோடெக் வந்து AC3 கொடுத்துருக்குறாங்க கரெக்டாக. அதனால ஸோ 5.1 வந்து டால்பி டிஜிட்டலோட ஒர்க் ஆகும் இதில். இப்போ அதான் வந்துட்டுருக்கு. நிறைய பேருக்கு வந்து அந்த நிறைய பேர்த்துக்கும் சொல்ல, ஆல்மோஸ்ட் பார்த்தவங்க எல்லாருமே வந்து அந்த இதை பார்க்கல, அந்த கண்டென்ட்டு. அதனால வந்து 2.1 தான் எடுக்குது, சரௌண்டிங் சேனல் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வந்து AC3 ஃபார்மேட்டுன்னு வந்தாலே வந்து நமக்கு டால்பி டிஜிட்டல் வந்துடும் கண்டிப்பாக. டால்பி டிஜிட்டலோட கோடக்கே வந்து பார்த்திங்கன்னா AC3 ஃபார்மேட்டு தான். இப்போ நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ணாலும் செக் பண்ணி பார்த்துருவோம். ஒவ்வொரு ஸ்பீக்கர் இன்புட் கொடுத்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்தது வந்து ஒரிஜினல் 5.1ஓடது. ஸோ அதே மாதிரி இதோ ஸ்பைடர்மேனோடது போடுறேன், பேட்மேனோடது போடுறேன். சூப்பர் ஃப்ரெண்ட் இப்போ வந்து எனக்கு ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் தான் கேட்டுட்ருக்கு. இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அந்த டீகோடரை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா டீப்பான சவுண்டு நல்லா கொடுக்குது. இப்போ நம்ம வந்து ஒரே ஃபார்மேட்டாக உங்களுக்கு கேட்கறனால நம்ம கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. பட் நான் பார்த்து லிசன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நான் கவனித்து ஒவ்வொன்றா சொல்லும்போது இப்போ எனக்கு எப்படின்னா கரெக்டாக சரவுண்டு வரும்போது அந்த சைடு ஸ்பீக்கர்ஸ் வந்து தெளிவாக ஒர்க் ஆகுது. அதை அந்த டீகோடரை கம்பேர் பண்ணும்போது இது நல்லா ஒர்க் ஆகுது. சூப்பர். நான் வீடியோ வந்து எதுக்கு பாதியில் காட்டுறேன்னா, இது திடீர்னு ஏதாவது காப்பிரைட்டுக்கு இது இருந்துச்சுன்னா சம்பவம் ஆயிரும். அதனால தான் பாதியில் காட்டுறேன். நான் சவுண்டு மட்டும் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போட்டது வந்து டால்பிங்கிறனால, டால்பி டிஜிட்டலோட ஃபார்மேட்டுங்கிறனால ஆப்டிக்கலோடது அவுட்புட் சூப்பராக இருக்குது. இதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பான சவுண்டும் இன்னொன்று கிளியரிட்டியாக கொடுக்குது. ஆடியோஸ் அவுட்டெல்லாம் அழகாக நல்ல ரிசல்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம என்னென்னா நார்மலாக வரக்கூடிய ஒரு 2.1 சவுண்டு, அதாவது 2.0 ஸ்டீரியோ சவுண்டு வந்து நம்ம இதில் கொடுத்து பார்ப்போம். அதே மாதிரி இதில் அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது. அதுவும் 5.1 மாதிரி எஃபெக்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது பெஸ்ட்டு ஒர்த்துன்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு நார்மல் 2.0 தான் போடுறேன். இதில் வந்து OPUSன்னு மாறி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு கோடக் ஆடியோ ஃபார்மேட்டு தான். இதுதான் யூடியூபுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய ஒரு ஆடியோ ஃபார்மேட்டு. இப்போ இந்த ஃபார்மேட்டில் நமக்கு எப்படி ஸ்டீரியோ பிரியுது வருதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துருவோம். இதில் இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட்டில் கொடுத்துருக்கேன், வாய்ஸ் கேட்குது. ஆனால் இந்த ஆடியோ வந்து 2.0 ஆடியோ. இதுலேயும் ஒரு மியூசிக்கோட வாய்ஸ் கேட்குது. இப்போது அடுத்து சரவுண்ட் லெஃப்ட்டு.
இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட்டுக்கும் சரவுண்ட் லெஃப்ட்டுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் ரைட்டு ஃப்ரண்ட் வைக்கும்போது கொஞ்சம் சவுண்ட்ஸ் அதிகமாக வருது, ஓரளவுக்கு மியூசிக் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. இதில் சரவுண்டில் எதுவுமே கேட்கல, ஒரு எக்கோ மட்டும் தான் கேட்டுட்ருக்கு. சரவுண்ட் ரைட்டும் அதே தான். சரவுண்ட் லெஃப்ட்டும் சரவுண்ட் ரைட்டும் மீடியமாக, ரொம்ப மீடியம் கூட கிடையாது, ரொம்பவே கம்மி, சுத்தமாக கேட்கல, ஒரு லேசாக மைல்டாக கேட்டுட்ருக்கு, அவ்வளோதான். இப்போ சென்டர் வந்து தெளிவாக கேட்குது. இப்போ சென்டர் வந்து தெளிவாக கேட்குது. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து செக் பண்ணது ஃபுல்லாக பார்த்துட்டோம். இது போகவே நான் இன்னும் தனியாகவே செக் பண்ணியிருக்கேன், அது வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இந்த ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணும்போது ஒரிஜினலாக இருக்கக்கூடிய இந்த சன்ப்ளஸ் மாட்டிருக்க இந்த ப்ராசஸரில் இருக்கிறது உண்மையுமே நல்லா இருக்குது. அதாவது நம்ம வந்து நார்மலாக 2.0 நார்மல் ஆடியோ வந்தாலும் அதால் முடிஞ்ச அளவுக்கு அது வந்து ப்ரோலாஜிக்காக மாறி நல்லா குவாலிட்டியான சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் வருது. அது ஒன்றும் ரொம்ப பெரிய சேஞ்சஸ் எல்லாம் கிடையாது, ஒரு அளவுக்கான சேஞ்சஸ். ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. எப்படின்னா இதில் வந்து இப்போ இந்நேரம் இந்த வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா இந்த 2.0 ஆடியோ வரக்கூடியது, இது இந்த ஸ்டீரியோ ஆடியோ வருவது போட்டிருந்தா கண்டிப்பாக எல்லாமே வந்து ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. சரவுண்டு எல்லாமே ஈவனாக ஒர்க் ஆகும். லோ ஃப்ரீக்வன்சி அது மட்டும் கரெக்டாக தனியாக வந்துடும். பட் இதில் வந்து அப்படி கிடையாது. பின்னாடி வரக்கூடிய சரவுண்ட் லெஃப்ட்டு சரவுண்ட் ரைட்டு வாய்ஸ் ரொம்ப லோவாக ரொம்ப மைல்டாக இருக்குது. மியூசிக்ஸ் எல்லாம் கேட்குறது கொஞ்சமாக தான் வருது. ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு ஓரளவுக்கு வருது, சென்டர் கொஞ்சம் நல்லாவே வந்துடுது. வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் இது எடுக்குது. இது முடிஞ்சளவு இது டீகோட் நல்லா இருக்குது. இந்த டீகோடரு இதை கம்பேர் பண்ணோம்னா இது கண்டிப்பாக உண்மையுமே சூப்பராக இருக்குது. அப்போ ஆக்சுவலாக இதுதான் வந்து ஒரிஜினலாகவே நல்ல ஆடியோ வந்து அவுட்புட் கொடுக்குது. நம்ம எந்த வீடியோ பார்த்தாலும் ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்குது. ஒரு நார்மலாக பார்த்தாலே ஒரு 5.1 பார்த்த ஒரு ஃபீலிங் தான் இருக்குது இதில். இதை கம்பேர் பண்ணும்போது இதில் இதுவும் டிடிஎஸ் ஃபார்மேட்டில் இதுக்கு டீகோட் பண்ண ஃபார்மேட் வந்துச்சுன்னா அது இதை விட பெஸ்ட்டாக இருக்குது சொல்லப்போனால். ஓகே, நீங்கள் இதுக்கப்புறம் ஏதாவது டவுட்ஸ் எதுனா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை வந்து கிளியர் பண்ணி நானும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நான் உங்களுக்கும் சொல்லி தந்துடுறேன். அடுத்து பார்க்க போகிறது இந்த FT003யும் இதையும் கம்பேரிசன் தான். நம்ம இதோட கம்பேரிசன் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் பார்ப்போம். இது ஒருத்தர் வேறு கேட்டிருந்தார், ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்குறதுக்கு. அதே ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.